நாங்கள் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும், எப்படி நம்ம நேமோட ரிங்டோனை செட் பண்ணி செட் பண்ணிட்டு மெயில் தட்டுங்க. நான் இப்போ ரெடியும் மறக்காம நோட்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு மை நேம் ரிங்டோங்கிற ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வேணால் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலில் வந்து 100 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். அது ரீச் பண்ணி ஒரு 4 days கிட்ட ஆகிட்டு எனக்கு வந்து வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து க்ரியேட் ரிங்டோன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. நான் வந்து என் நேம் கொடுத்துக்கிறேன், சந்தோஷ் ஸ்ரீகுமார்னு கொடுத்தீங்கன்னா வெறும் சந்தோஷ் ஸ்ரீகுமார்னு மட்டும்தான் வரும். நீங்கள் உங்களுடைய என்னன்னு கொடுக்கணும். டேக் ஃபோனுன்னு கொடுத்தீங்கன்னா போதும். இல்லை அவங்களுக்கு வேறு எதோ கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து ப்ளே கொடுத்தீங்கன்னா அது வந்து ப்ளே ஆகும். நான் வந்து வாய்ஸ் வந்து தனியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால் வராது. நான் வந்து சேவ் கொடுக்கணுன்னா சேவ் கொடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு இருக்குது ரெக்கார்டுன்னு, தேர்ட் ஆப்ஷனு. அதை கொடுத்து ரெக்கார்ட் பண்ணியும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கிட்ட மெயில் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மறக்காமல் நோட்ஸ் வரும்.